எவ்வளவோ சொன்ன கேட்காம இந்த ஓட்டம் ஓடி வர. வயசான காலத்துல என்னால ஓட முடியுமாடா? நீயே சொல்லு, என்ன கேட்டேன்னு மட்டும் சொல்லு. எங்க அக்காவும் மாமாவும் இந்த ஊரை விட்டு போய் எங்கேயோ சந்தோஷமா இருக்காங்க, நிம்மதியா இருந்தேன்டா. அநியாயமா அவங்கள கொண்டுட்டியடா. டே ரங்கா, எல்லாத்தையும் கேட்டுட்டான், போடவன. செத்து தொலைடா. என் வழியில யாரு குறுக்க வந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்னு உன் அக்காவுக்கும் மாமாவுக்கும் ரொம்ப நல்லா தெரியும். உண்மை தெரிஞ்ச யாரும் உயிரோட இருக்க கூடாதுடா. உங்களை இப்படி அனாதை ஆக்குனது அந்த பட்டேல் தான். அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த பட்டேலோட சாவு என் கையில் தான். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு உதவி பண்ணுறதுக்கு இங்கே யாருமே இல்லை. அதுக்கு தான் நான் உங்களை இங்கே வர வச்சேன். பட்டேல் கூடவே இருக்க ஏற்பாடு பண்ணேன். ஆனாலும் அவனுக்கு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அவன் உங்களை தேடி இங்கே கண்டிப்பாக வருவான். ஏய், உங்களை சும்மா விட மாட்டேன்டா. போலீஸ் கிட்ட கண்டிப்பா சொல்லி உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. டே ரங்கா, இவனை இந்த இடத்துலயே புதைச்சிரு. சபாஷ், என்னையே கொல்ல வந்திருக்காங்களா? போட்டு தள்ளுற அவனுங்களையும். யாராவது தைரியம் இருந்தா முன்னாடி வாங்கடா.
நாள் வரைக்கும் நீ ஆடினதுலடா ஆட்டம். இனிமேல் நான் ஆட போறேன் பாரு, அதுதான்டா ஆட்டம். ஆரம்பிக்கலாமா? பட்டேலு வா வா, என்ன அடி. அடிடா, போய் அடி. ஏய் ரங்கா, ரத்னாவை நான் உயிருக்குயிர காதலிச்சேன்டா. கல்யாணம் பண்ணி வச்சிருந்த நான் இந்நேரம் சந்தோஷமா இருந்திருப்போம். எதுக்குடா எங்களை பிரிச்ச? என்ன மன்னிச்சிரு மன்மதா, நான் உன்னை ஏமாத்திட்டேன். எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் பட்டேலையா கண்டிப்பா ஒரு நாள் உன்னை கொண்டுடுவார்னு. அதனாலதான் சுயநலமா யோசிச்சு என் தங்கச்சியை கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். என்ன மன்னிச்சிரு மன்மதா. உன்னை கொண்டா என்னோட ரத்னா தனி மரமா நிப்பாடா. அவளுக்காக நான் உனக்கு உயிர் பிச்சை போடுறேன். போடா போ. போ. ஆமா, மன்மதன் இப்ப எங்க? ஏய், நான் இங்கே இருக்கேன். நாங்க டீ குடிங்க. நான் இதெல்லாம் குடிக்க மாட்டேங்க. என்ன மன்மதன், எங்களை சுத்தியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களே? அடச்சே, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. உன்னோட அமைதி எவ்வளோ உண்மையோ அந்த அளவுக்கு நான் உன் மேலே வச்சிருக்க அன்பு உண்மைதான் ரத்னா. கடல்ல இருக்க அலைகள் கரையை தொடுற மாதிரி என்னால் உன்னை தொடவே முடியாது ரத்னா. ஆனால் எப்பவும் நான் உன் கூட தான் இருப்பேன்.